ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் மோனி பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு கேம் பார்த்துருப்போம். அந்த கேமோட பார்ட் 3 தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிங்க. அடுத்தது நான் ஒன்று கண்டுபிடிச்சேன். என்னன்னா, இப்போ அதோ இந்த கேம்ப் ஃபயர் பக்கத்தில் போனால் அங்கே இங்கே என்னமோ ஆப்ஷன் காட்டுப்பாங்க. அந்த வாட்டர் ஆப்ஷனுக்கு பதில் இங்கே ஏதோ பஞ்ச் ஆப்ஷன் மாதிரி காட்டுது. அதுதான் என்னன்னு தெரியல. சரி நம்மளுக்கு ஒரு பவர் கட்சிக்குன்னு போய் எவனையாவது அடிக்கலான்னு போய் பார்த்தா போயிடுச்சு. அதான் சரி நின்று இங்கே வாட்டர் குச்சிப்போம். இந்த டெலிட் இது பசிக்கு தான் வாழப்போம். அப்புறமா கைஸ், நான் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கண்டுபிடிச்சேன். என்னன்னா பாங்க இந்த சிரப்பு இந்த கைக்கு லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க. ஏதோ இந்த கைக்கு லெஃப்ட் சைடு இருக்கா, இந்த கை ஆப்ஷனுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கும் பாருங்க. இதோ இப்போ இந்த சுத்தியல் இருக்கா, இப்போ கீழே இந்த கை ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தா இந்த சிரப்பு இருக்குது பாருங்க. சிரப்பு அது என்னன்னே தெரில. அந்த எழுத்து ஏற்றுற சிரப்பு அது 9 இருக்கும். போன பாட்டில் கொஞ்சோனி தான் வச்சுருப்பேன். இப்போ 9 இருக்கும். எப்படின்னா, இதில் நம்ம கிஃப்ட் எடுத்தோன்னே இதில் தானே அந்த சிரப்பு எடுத்தோம். அதேமாதிரி இங்கே எல்லா லூட்டுமே அப்படியே இருந்துச்சு. இப்படி எடுத்து பார்த்தேன். ஃபஸ்ட்டு சேனல் வீடியோ எடுக்கும்போது தான் எடுத்து பார்க்கலான்னு நினச்சேன். சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். மறுபடியும் அதே லூட்டு கச்சுது. ஓகேன்னு சொல்லிட்டு போனேன். அடுத்து இன்னொன்று கண்டுபிடிச்சேன். என்னன்னா, ஸ்டார்டிங் பிளேஸ் அந்த இடத்துல கூட கொஞ்சம் ஒரு லூட் பாக்ஸ் இருந்துச்சு. என்னன்னு காட்டுறேன். டப்புன்னு ஓடி போகிறாமா போயிட்டாங்க. இந்த இடத்துல மரம் அந்த இதுவெல்லாம் அங்கே இருந்துச்சு, இளநீர்லாம் இருந்துச்சு. இந்த இடத்துல தானே நம்ம லேண்ட் ஆகணும். இந்த இடத்துல தானே இந்த தெட்டு சாம்பியன் நம்மளை அடிச்சிது. ஓகே, இதோ இந்த இடத்துல அந்த மெடிக்கெட் கிடச்சிதுல, அது மறுபடியும் கிடச்சிது எனக்கு. இந்த பழையல் பாக்ஸை தாண்டி போகும்போது சரின்னு சொல்லிட்டு இப்படி போனேன். அம்மா போயிட்டேன். அம்மா இந்த சைடு என்ன இருக்குதுன்னு போய் பார்த்தேன். இந்த சைடு ஃபஸ்ட்டு பார்க்கல. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடத்துல கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது கைஸ். என்ன கிஃப்ட் பாக்ஸ்னே தெரில. அங்கே தெரியுதா ஒரு கிஃப்ட் பாக்ஸு, அந்த சூட் கேட்ச் மை ஒரு இது இருந்துச்சு. அது என்னன்னு தெரில. அம்மா வீட்டுக்குள்ளே மறுபடியும் போயிட்டேன். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் அந்த இடத்துக்கு எப்படி போகிறது கண்டுபிடிச்சேன். அது போகவே முடியல. அதனால் அதை விட்டுட்டேன். மறுபடியும் இங்கே வந்து பார்த்தேன். இந்த இடத்துல போயிட்டே இருந்தேன். இளநீ தேங்காய்லாம் இருந்துச்சு. அம்மா இங்கேயும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா இதுலேயும் அதே மாதிரி கொஞ்சம் லூட்ஸ் இருந்துச்சு. எனக்கு இந்த மரத்தை வெட்டிப்போம். நம்ம வீட்டு பாண்டில் மரத்தை இல்லை, மரமே இல்லை. ஓகே, கைஸ் இன்னைக்கு நம்ம ஒரு புது விஷயம் கண்டுபிடிச்சிருக்கோம். கண்டா ஓகே. என்னன்னா, இப்போ நான் சொன்னது கேட்கலன்னா மறுபடியும் ரீவெண்ட் பண்ணி நல்லா காது ஒட்டி வச்சுக்கோங்க. ஓகேவா? இதோ இப்போ இங்கே போக முடியலையா? இந்த ஓல் இருக்குல்ல, இதோ இப்போ ஜாஸ்டிக் வரும் பாருங்க. ஜாஸ்டிக்கு இந்த ஓல் இருக்குல்ல, இந்த இடத்துல இப்படி பண்ணால் போயிடுது இல்லைங்க. இந்த சைட்லேருந்து வரும். அப்படியே இந்த சைட்லேருந்து வந்தோம் இல்லைங்க. பூந்து வருவான் பாருங்க. பார்த்தீங்களா? இதான் நான் கண்டுபிடிச்ச பக்கு. சரி, இன்றைக்கி தான் அந்த பிளேஸை போய் பார்க்க போகிறோம். என்ன பிளேஸ் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
நேற்று என்ன பிளேஸை பார்த்தோம் அந்த பிளேஸை போய் பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் அதில் சில லூட் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே போகல, அதாவது வந்து அங்கே போயிட்டு ஜாம்பி எதுவுமே எடுக்காமல் இந்த ஒரு சைட்லே கொஞ்சம் கீழே கந்துச்சுல அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா தேவைப்படும்ன்ட்டு. ஆனால் இந்த இலை இருக்குது பாருங்க, இல்லைங்க டெஸ்ட்டில் வச்சுருக்கோம். இந்த இலை இருக்குது பாருங்க, இந்த இலை இந்த இலை ரொம்ப முக்கியங்க நம்மளுக்கு. இது என்னடா ரொம்ப ரேரே இல்லாமல் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியம். இதை வச்சு நம்ம ஹெல்த்து 85 86 ஹெல்த்து செய்யலாம். இல்லைங்க காட்டுறேன் பாங்க. இல்லைங்க கிராஃப்டிங்குள்ளே போகலாம். இதோ இது இருக்குல்ல, இதுதான் இந்த ஹெல்த்து. நம்மளுக்கு இது 3 இருந்தால் இந்த ஹெல்த்து செய்யலாம். நான் இது என்னதுன்னு செஞ்சு பார்த்தேன், வந்துச்சு. இது என்ன செஞ்சு போமா, நான் இதையும் செஞ்சு பார்த்தேன். இது செம்மையாக இருந்துச்சு கைஸ். நான் மண்டையில் போட்டுக்கிட்டேன். சரி, தேவையான லூட்டெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். இது அந்த மெடிக்கல் மைன்ஸில் அதுவும் எடுத்துகிட்டு போயிடுவோம். எல்லாம் அங்கே நிறையா இருக்கும். இதை நான் அப்பமா உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். அப்பமா என்ன எடுத்துகிட்டு போகலாம். இது வேஸ்ட்டு கைஸ். இந்த பேட்டு நான் சொல்வேன் இது வேஸ்ட்டு. ஏன்டா வேஸ்ட்டுன்ற அப்படின்னா, நான் அடித்து பார்த்தேன் 2 ஸ்டார் ஏற்றி அடித்தேங்க. இப்போ அங்கே 2 ஸ்டார் ஏற்றிங்க அடித்தா 8-4ன்னு போகுது டேமேஜு. இப்போ அவனுக்கு எடுப்பு 2 பவர் ஏற்றினாலே இன்னும் கொஞ்சம் நல்லா டேமேஜ் போகும். ஆனால் இது போகவே இல்லை. நல்ல கடுப்பு தான். நீங்கள் செத்தாலும் சாவலாம். கொஞ்சோண்டி சாப்பாடு எடுத்துருப்போம். கொஞ்சோண்டி சாப்பாடு. அடுத்தது கொஞ்சம் தேங்காய் எடுத்துருப்போம். தேங்காய் கழிச்சு பரவாயில்ல. எனக்கு கொஞ்சோண்டி தேங்காய் எடுத்துருப்போம். அங்கே நம்மளுக்கு கிடைக்காத தேங்காய். இந்த ஊசி கூட கிடச்சிது எனக்கு இந்த இதில். அப்புறமா இந்த ஊசி இந்த இதுவெல்லாம் எப்படி கிடச்சுன்னா, அதோ டைமண்ட்ன்றது இந்த ஷாப்பில் என்னமோ கிடச்சிது. இதோ பாருங்க, இதோ இங்கே ஃப்ரீ கலெக்ஷன் போட்டிருக்கா, இந்த இடத்துல கிடச்சிது. சில லூட்ஸ் எல்லாம் இந்த இடத்துல நினைக்கிறேன், எங்கேன்னு தெரியலையே. இங்கே தானே எங்கேயோ கிடச்சிது. கொஞ்சோண்டி லூட்டு கிடச்சிதுங்க எனக்கு. ஒரு 2 லூட்டு கிடச்சிது ஒரு இதுவில். எங்கன்னு தெரிலையே. ஐயோ, இங்கே கிடச்சிது கைஸ், எங்கன்னு தெரில. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கடையில் இது என்ன ஃப்ரீயா? இப்படியே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். காசு கேட்குறாங்க போட. சரி, எல்லாத்துக்கும் தயாராகிடுச்சு. போவோம் அந்த இடத்துல. வெப்பன் கொஞ்சம் அடிப்பட்டு இருக்கும், அதுதான் இன்னொரு வெப்பன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு ஸ்டார் தான் எடுத்துருக்கேன். இல்லைங்க, இங்கே ஒரு சைடு இருக்குது. இந்த சைடு போய் பார்ப்போம். இடத்துல இங்கே இலை இருக்குது மற்ற விட்டோம். இங்கே வந்து லூட்டு தான். இங்கே நம்மளுக்கு வந்து கட்டை தீர்ந்துச்சுன்னா இங்கே அப்படியே அந்த இந்த ஆக்ஸ் இருக்குல்ல, இது தீர்ந்துச்சு. சொல்லி வாய மூடல, தீர்ந்துச்சு எல்லாமே. நான் கல் இல்லையோ, எனக்கு கல் எடுத்தாச்சு. மறுபடியும் போய் செய்யும். ஆக்ஸ் இங்கே இருக்கு. ஆக்ஸ் செஞ்சாச்சு கைஸ். ஓடு வெட்டு. அடுத்தது இங்கே ஒரு இலை இருக்குது. எவன்டாவன் ஒரே அடிலாம் நீங்கள் கிளம்பு. எங்கே ஓடுறீங்க? கிளம்பு. ஓகே, பொண்ணு இது. நீ என்ன சொல்கிறேன்னா எனக்கு தெரியாது. வா, டப்புன்னு நான் வீடியோ முடியணும். பண்ணி மூக்குவாயா.
ஜோபா பேய் சனியனே பண்ணிலாம் நம்மளடி இது என்ன இருக்கு அழுத்தி தான் இது இந்த அவ்வளோதானா சரி நல்லா. ஆனால் இந்த பாக்ஸ் கூட எனக்கு ஒரு வாட்டி கிடச்சிது. அந்த லக்கி ராயமே ஒன்று பார்த்தீங்களா? ஏதோ காட்டுறேன். இதோ இந்த பாக்ஸ் கூட இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்ஸுக்கு ஒரு கீ வேணுமா? அந்த கீ தான் எங்கே இருக்குன்னு தெரில. இந்த கீ மட்டும் கிடச்சிருந்தா நான் ஐயோ எழுத்துட்டேங்க தெரியாமல். சே சிறப்பு வேஸ்ட் பண்ணிட்டேன். சே என்னாச்சு? ஏய் இதுவும் சிறப்பு வச்சு என்னன்னே தெரியல. சிறப்புன்னு சொல்லிட்டு 10 நிமிஷம் அதுக்குள்ளேவா? என்ன கைஸ்? ஓகே சரி கொஞ்சம் சரி கைஸ், நான் இந்த வீடியோ முடிச்சுட்டு வேற ஒரு வீடியோ போடுறேன். அடியா